வாழ்க வளமுடன். குருவே துணை. இன்னைக்கு நாம் எடுத்துக்கொண்டிருக்கிற தலைப்பு சினம் தவிர்த்தல். இந்த சினத்தினால என்னென்ன குறைகள் நமக்கு ஏற்படுது, என்னென்ன இடைஞ்சல்கள் ஏற்படுகின்றத விளக்கமாக நம்ம இன்னைக்கு பார்ப்போம். இந்த சினம்ன்றது ஒரு 6 குணத்தில் ஒரு நடுப்பில் வர ஒரு குணம். அது ஒரு மனிதனுக்கு 6 குணங்கள் உண்டு. பேராசை, சினம், கடும்பற்று, உயர்வு தாழ்வு மனப்பான்மை, வஞ்சம். இந்த மாதிரி ஒரு 6 குணங்களில் ஒன்று தான் சினம். இந்த சினம் என்ன பண்ணுன்னா, நம்ம கிட்ட உள்ள இருக்கிற ஜீவகாந்தத்தை மொத்தமாக வெளியில் எடுத்துரும். அப்படியே சினம் எங்கேருந்து வருது? ஒரு பொருள் மேலே ஒரு பேராசை வரும் பொழுது கடும் பற்றாக மாறும். நமக்கு அந்த கடும் பற்ற என்ன ஆகும்னாக்கா, அந்த பொருளை போய் நம்ம அடையிறதுக்கு என்ன பண்ணுறோம்? நம்மளுடைய அறிவினாலேயும் உடல் வலிமையினாலேயும் அந்த ஒரு பொருளை அடையிறதுக்கு என்னென்ன வழிகள் உண்டோ அத்தனை வழிகளும் நம்ம செயல்படுத்துவோம். அப்போ என்ன ஆகும்? அந்த வழிகளில் வர்ற குறுக்கீடு ஏற்படும் பொழுது, அது நபராக இருக்கட்டும், வேறு இடைஞ்சலாக இருக்கட்டும், நமக்கு சினம் வரும் அந்த குறுக்கீடு மேலே. அப்போ அந்த குறுக்கீடையும் தவிர்க்க முடியலன்னா நம்ம என்ன பண்ணுவோம்? மனசில் வஞ்சம் வரும். இது எப்படி தடுக்கலாம்? இந்த வஞ்சம் வரும் பொழுது, சரியான சந்தர்ப்பம் வரும்போது வஞ்சத்து மூலியமாக பழி ஏற்படும். பழி ஏற்பட்டுச்சுன்னா நம்ம யார் மேலே சினம் கொள்கிறோமோ அவங்களுக்கும் இடைஞ்சல், நமக்கும் இடைஞ்சல். அதனால் சினத்தை தவிர்க்கிறது நல்லது. இப்போ யாரையும் கண்ட்ரோல் பண்ணக்கூடாது. நம்ம யாருமேயும் கணவன் மனைவியோ மனைவி கணவனையோ ஆளுமைப்படுத்தக்கூடாது. ஆளுமைப்படுத்துறதுக்கு நம்ம யாருங்க? எப்படின்னா, நம்ம நல்லா தலை சீவிக்கிட்டு நம்ம ஆஃபீஸ் கிளம்புறோம். ஆனால் வாசப்படி இறங்கிறதுக்குள்ள இந்த தலைமுடி கலைஞ்சிருது. நம்மளுடைய தலைமுடியை நம்ம பேச்சை கேட்கறது இல்லை. அப்படி இருக்கும் பொழுது இன்னொரு பொருள் மேலேயும் இன்னொருத்தர் மேலேயும் நம்ம வலுக்கட்டாயமாக அடைய முற்படக்கூடாது. இது ரொம்ப ரொம்ப முக்கியம். இதனால தான் சினம் வருது. சினம் தன்னையும் அழிச்சிடும், பிரத்தியாரும் அழிச்சிடும். ஒன்று. இப்போ யானை இருக்குது பார்த்தீங்களா? யானையை கட்டுப்படுத்தி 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 அதை செட் பண்ணி வச்சிருவோம். யானை பாகம் 15 வருஷம் 20 வருஷம். அந்த யானைக்கு மதம் பிடித்தால் முதல்ல கொள்வது அந்த யானை பாகனை தான். ஏன்? ஒரு நாள் வெடிச்சிடும். அது வெடிச்சிட்டு முதல்ல தேடி யானை பாகனை போட்டு மிதிச்சிடும். அதனால சினம் ரொம்ப டேஞ்சர். அது அதே மாதிரி நம்ம குழந்தைகளையும் கட்டுப்படுத்தி கட்டுப்படுத்தி வளர்க்குறது ரொம்ப, அதுதான் பின்காலத்தில் உங்களை எதிராக திருப்பிடும். அது அப்படியே வீட்டில் உரையாடலாக இருக்கணும். நம்மளுடைய பேச்சுகளும் நடைமுறையும் உணர்ச்சி மயமாக இருக்கக்கூடாது. அதை பண்ணாது இதை பண்ணாது அப்படின்னு சொல்லி உணர்ச்சி மயப்பட்ட நிலையில் அடக்குனீங்கன்னா, நீங்கள் எப்போ வீக்காக இருக்கீங்களோ அவங்க பெருசாக கிளம்பிடுவாங்க, உங்களை அடக்கிடுவாங்க. அதனால் ரொம்ப சினமில்லாமல் இயல்பாக குடும்பத்தை வழிநடத்தி செயல்படுத்துங்க. அதே போல் இப்போ லாக்டவுன் பீரியடில் பார்த்தீங்கன்னா, நிறைய அந்த மூட் அவுட் ஆகி தற்கொலைன்ற எண்ணம் எல்லார்ட்டையும் மேலோங்கி இருக்குது. அது எப்படி தவிர்க்க வேண்டியதுனாக்கா, நம்மளுடைய வளர்ப்பு முறையில் தான் இருக்குது. எல்லா பெற்றோர்களும் என்ன சொல்லுவாங்கன்னா, தன்னுடைய வெற்றிகளை சொல்லியே பிள்ளைங்களை வளர்த்துருப்பாங்க. நான் அப்படி பண்ணேன், இப்படி பண்ணேன், ஃபஸ்ட் கிளாஸில் பாஸ் பண்ணேன், இவ்வளோ சம்பளம் வாங்கினேன், நீனும் அது மாதிரி நீனும் அது மாதிரி சொல்லி சொல்லி வளர்த்து அந்த குழந்தை என்ன ஆகுன்னா, 1வது இடத்துக்கே ட்ரை பண்ணும். 1வது இடத்துக்கு ட்ரை பண்ண அதில் ஏதாவது சின்ன சர்க்கிள் வந்துச்சுன்னா மூட் அவுட் ஆகி இந்த மாதிரி தற்கொலைன்ற மோசமான முடிவுக்கு போயிடுதுங்க. நீங்கள் குழந்தைகளை வளர்க்கும் பொழுது தோல்விகளை சொல்லி வளங்க. தோல்வின்னா அதையே சொல்லி வளர்க்கக்கூடாது. தோல்வியிலிருந்து எப்படி மீள்வது, எப்படி நான் மீண்டேன், எனக்கு இந்த காலகட்டத்தில் இவ்வளோ பொருளாதார நஷ்டம் இருந்தது, வேலையில் இவ்வளோ பிரச்சனை இருந்தது, நான் என்னுடைய அறிவினாலையும் செயல்திறனாலையும் அதுலேருந்து நான் அவுட்கம் வெளியில் வந்தேன் அப்படின்னு சொல்லி வளர்க்கும் பொழுது அந்த குழந்தைகளுக்கு தோல்வி வந்தால் தாங்கக்கூடிய மனப்பக்குவம் வரும் அவங்களுக்கு, இல்லைங்களா? அதனால் சினமும் கொள்ளாதீங்க, கவலை கொள்ளாதீங்க. நல்லபடியாக உங்களோட வாழ்க்கை முறையை மாற்றி அமைச்சு நல்லபடியாக வாழுங்க. வாழ்க வளமுடன். நன்றி.